It's going live now. போட்டிங்களா? ஓகே. நாம இன்னைக்கு பார்க்க போறது வந்து விஸ்வரூப தர்சன யோகம். அதாவது இந்த பிரபஞ்சத்தினுடைய வடிவம் எப்படி இருக்கும்ன்றத வந்து பார்க்க போகின்றோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பிரேயர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு we will enter into the session. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததாஸ்வா பதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். ஸோ இந்த செஷனுக்கு நம்ம வில் என்டர் இன்டு தி செஷன். 11வது அத்தியாயம் விஸ்வரூப தர்சனம் யோகம். அதாவது இந்த பிரபஞ்சத்தினுடைய வடிவம் எப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே அவருக்குள்ளே அடக்கம் அப்படிங்கிறது தான் வந்து பகவான் சொல்லிட்டு வர்றாரு. ஸோ ஆன்மீக உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா விலாச விரிவாக்கங்கள் அப்படின்ட்டு படிச்சிருக்கோம். டைரக்ட் இன்கார்னேஷன்ஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதே வந்து இந்த பௌதிக உலகத்துக்கு வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து இன்டைரக்ட் இன்கார்னேஷன்ஸ், அதாவது அவதாரங்களாக கருதப்படுகிறது. பிளஸ் இந்த வந்து விராட் ரூபம் அப்படின்னு சொல்லுவோம். விஸ்வரூபத்தை வந்து விராட் ரூபம்னு சொல்லுவாங்க. ஸோ இவன் நாராயணியம்ல கூட நீங்க இது விராட் ரூபம் அதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஸ்லோகங்கள்ல வந்து. ஸோ இந்த பிரபஞ்சத்தினுடைய வடிவம் வந்து நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டேட்டிஸ்க்கே நம்மளுடைய நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு we will enter into the session. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஸோ நம்ம நேத்து பார்த்தது பகவானுடைய வைபவங்களை பற்றி எல்லாம் பார்த்தோம். எந்தெந்த ரூபத்துல எல்லாம் இருக்காரு அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். ஸோ அப்புறமா பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனர் பகவானுடைய அவருடைய உச்ச நிலையை வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த இதையும் நம்ம பார்த்தோம். ஸோ பகவத்கீதனுடைய குறிக்கோள் என்னன்னாக்கா தூய பக்தி தான். ஸோ அதை வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருப்பது நம்மளுடைய பரமபுருஷ பகவான் ஆதி புருஷர். இது எல்லாத்தையுமே நம்ம நேற்று பார்த்தோம். பகவான் தன்னுடைய விபூதிகளை எல்லாத்தையுமே சிலவற்றை எல்லாத்தையுமே வந்து விளக்கினார் அப்படிங்கிறதையும் நாம் நேற்று பார்த்தோம். இன்னைக்கு நாம 11வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணவே இல்லை, யாருமே எனக்கு சொல்லவே இல்லை. நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணி அதாவது பிரசன்ட் மோட்ல போட்டுட்டு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நவ் ஒன்லி ஐ சா அது மேல வரலன்ட்டு. ஓகே ஒரு நிமிஷம். எஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து 11வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனா தனது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கூறுகிறார். ஸோ அது வந்து 4 ஸ்லோகங்கள். அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். ஸோ அதையும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பிளஸ் அதை வந்து காட்டி அருள்கிறார் அவருக்கு. யூனிவர்சல் வடிவத்தினை அர்ஜுனனின் பார்வை, அவருடைய பார்வை எப்படின்றது வந்து நம்ம பார்க்கிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஆச்சரியப்படுவாரு, அதுக்கப்புறம் வந்து அதிசயப்படுவாரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதாவது அவருடைய அந்த வடிவத்துல எல்லாமே இருக்கிறத பார்த்து அவருக்கு ஆச்சரியம், சந்தோஷம், பக்தி, அந்த மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய தன்மை இது எல்லாமே வரும். ஆனா ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகிறது என்பதையும், அதாவது அந்த போர் முனையில இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பகவானுடைய அந்த திருவாயுக்குள்ள வந்து அந்த கோரமான பற்களால வந்து நசுக்கப்படுவதை பார்த்து அவருக்கு வந்து மனசு வந்து பயம் வருது அவருக்கு. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா மறுபடியும் வந்து நடுக்கம் என்பது அவருக்கு வருகிறது. ஸோ அவருடைய அனுபவம், அதாவது யூனிவர்சல் வடிவத்தினுடைய அனுபவத்தை வந்து பார்க்கிறார். கிருஷ்ணாவின் பதில்
அர்ஜுனனுடைய ஜபங்கள், அதாவது அவருடைய பக்தி கலந்த அந்த இது. சோ கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை அப்படிங்கிறதையும் வந்து முடிவு அதோட இந்த அத்தியாயம் முடிகிறது. சோ இப்போ வந்து நம்ம வந்து வில் என்டர் இன்டு த ஸ்லோகம். எஸ், வாசிங்க மாதாஜி, சுலோச்சனா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமத் பகவத்கீதா ஏகாதசோऽध्यायः விஸ்வரூபதர்ஷன யோகः. அர்ஜுன உவாச்ச மதனுக்ரஹாய பரமம் குஹ்யமத்யாத்மசஞ்சிதம் யத்வயோக்தம் வச்சஸ்தேன மோஹோயம் விகதோ மம. எஸ், மோஹோ அயம் விகதோ மம, அதாவது அவருடைய மயக்கம் தீர்ந்து விட்டதாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து கூறுகிறார். அதாவது இது வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா 9th சாப்டர் 10th சாப்டர் இது எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வைபவங்கள், அவர்தான் ஆதி புருஷர் அப்படிங்கிறதுக்கான நிறைய விளக்கங்களை வந்து பகவான் வந்து கொடுத்திருக்கார். சோ அதெல்லாம் கேட்ட பிறகும் அதாவது நம்மளோட அர்ஜுனருக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த ரகசியங்கள் எல்லாத்தையுமே கேட்ட பிறகு அவருடைய அந்த சந்தேகங்களுக்கான அந்த இதுல இருந்து விடுதலை கிடைக்கிறது என்று அவர் நினைக்கிறார். ஆனா பின்னாடியும் மறுபடியும் குழப்பம் வரும். அதாவது 18வது சாப்டர் வரைக்குமே இது நடந்துட்டே தான் இருக்கும் ஆக்சுவலி. சோ ஆன்மீகம் சம்பந்தமான பல பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர்கள். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டதுன்னு இப்ப சொல்வாரு. ஆனா இந்த மிடில் அதாவது போகும்பொழுது மறுபடியும் ஒரு குழப்பம் வரும் அவருக்கு. சோ ஏன்னா அது ஃபியூச்சர்ல நடக்க போறது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது அவருக்கு அந்த பயம் கலர்ந்த குழப்பம் வரும் ஆக்சுவலி. சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. பவாப்யயோ ஹி பூதானாம் ஸ்ருதோ விஸ்தரசோ மயா வத்த கமலபத்ராக்ஷ மாஹாத்ம்யம் அபி சாவ்யயம். எஸ், இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழியினுடைய தோற்றம் எப்படி, மறைவு எப்படி, இது எல்லாத்தையுமே வந்து செகண்ட் சாப்டர்லயே பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் ஹை லெவல் எல்லாமே சொல்லியிருக்கார் பகவான். சோ நாம யாரு, இது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட இருந்து கேட்டேன். இந்த ஞானத்தை பற்றி கேட்டிருக்கேன். நாம யாரு, நமக்கும் பகவானுக்கு என்ன சம்பந்தம், இது இந்த இந்த ரிலேஷன்ஷிப்னா என்ன, இது எல்லாத்தையுமே வந்து பகவான் கிட்ட இருந்து கேட்டிருக்காரு ஆக்சுவலி. சோ அவருக்கு அந்த நாலேஜ் வந்து விவரமாக அவருக்கு வந்து தெரிஞ்சது. சோ அப்புறமா சொல்றாரு, என்ன உங்களுடைய இந்த அழிவற்ற பெருமைகளை அனைத்தையும் நான் உணர்ந்து உள்ளேன். சோ இத்தனை எக்ஸ்பிளனேஷன், அதாவது 10 சாப்டர் வரைக்குமே பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண அவருக்கு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பெருமைகளும் சரி, அவர்கிட்ட இருந்துதான் நம்ம எல்லாரும் வந்திருக்கோன்ற அந்த இதுவும் அவருக்கு நாலேஜும் அவருக்கு ரிசீவ் ஆகுறத பத்தி சொல்றாரு. பகவானை வந்து அதாவது பாத்தீங்கன்னா பத்ம பத்ர பத்வ கமல பத்ராக்ஷ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாமரை கண்களை உடையவரே அப்படின்ட்டு வந்து அவர் வந்து வர்ணிக்கிறார் ஆக்சுவலி அர்ஜுனர் இங்க. சோ ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றமும் மற்றும் மறைவினையும் பற்றி உம்மிடம் இருந்து விவரமாக கேட்ட நான், அதாவது தோற்றம் எவ்வாறு நடக்கிறது, எங்கே பிறக்கணும் அப்படிங்கறது வந்து டிசிஷன் வந்து நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்ற போலையும் நம்மளுடைய பெண்டிங் உணர்வுகளுக்கு ஏற்றாற் போலையும் எந்த தாய் தந்தையர் எந்த வம்சத்துல நம்ம பிறக்க போகிறோம் என்பதையும் பகவான் வந்து நிர்ணயிக்கிறார். சோ இந்த பர்டிகுலர் ஃபேமிலியில தான் நம்ம பிறக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மங்கள், ஏன்னா சிமிலர் கர்மங்கள் ஒரு இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஃபேமிலியில தான் நம்மளை வந்து மேப் பண்ணி நம்ம வந்து பிறக்கின்றோம். அதே மாதிரி இறப்பு என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்குமே வந்து கண்டிப்பாக இந்த உலகத்துல வந்து இறப்பு உண்டு. சோ அப்படி இருக்கும் பொழுது இறந்த பின் நம்ம வந்து எங்கே செல்கின்றோம், மீண்டும் பிறவி வந்து நம்மளுடைய உணர்வுகள், நாம யார வந்து வணங்குகின்றோம், அதற்கேற்றாற் போல உலகங்கள் எல்லாம் நம்ம பிறப்போம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து பகவான் வந்து சொல்ல கேட்டாரு யார், அர்ஜுனர். சோ உங்களுடைய அழிவற்ற பெருமைகளையும், ஏன்னா பகவான் வந்து நித்தியமானவர், அவர் வைகுண்டத்தை சேர்ந்தவர். நாம வைகுண்டத்துக்கு போனோம்னாக்கா திரும்பி இந்த இடத்துக்கு வரமாட்டோம். வேற எங்க போனாலுமே இந்த பௌதிக உலகத்திற்கு எந்த ரூபத்துல திரும்பி வருவோன்றது நமக்கு தெரியாது. மனித ரூபமா இல்லை மிருக ரூபமா என்பது நம்மளுடைய இருமைகளுடைய அதாவது அந்த இருமைகளுடைய டைப், அதாவது புண்ணியங்களும் பாவங்களும் எந்த அளவுக்கு வச்சிருக்கோமோ அதற்கு ஏற்றாற் போலதான் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 33rd வாசிங்க மாதாஜி. एवमेतद्यथाथ त्वम् आत्मानं परमेश्वर दृष्टुमिच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम. எஸ், சோ அதாவது இப்போ இது வரைக்குமே உங்களுடைய வைபவங்களை எல்லையற்ற வைபவங்களை எல்லாம் நீங்க சொல்லி கேட்டு நான் அதை வந்து புரிஞ்சுட்டேன், அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நீங்க இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயர்ந்த ஆளுமையே வந்து எல்லாத்துக்கும் மேல இருக்கக்கூடிய ஆளுமை வந்து நம்ம பகவான் அப்படிங்கிறத வந்து நான் புரிஞ்சுட்டு இருக்கேன். ஆனா நீங்க இந்த உலகத்துல எவ்வாறு உட்புகுந்து இருக்கிறீர்கள் அப்படிங்கறத வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது,
அப்படிங்கறது வந்து கண்ணால பார்த்தாதான் அதை தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற அந்த இதுல விஷன்ல வந்து கேட்க ஆரம்பிக்கிறார். யாரு? நம்ம அர்ஜுனர். நாம கூட அப்படித்தானே கேட்போம், ப்ரூஃப் காட்டு அப்படிதான் சொல்லுவோம். எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருந்தாதான் நாமளும் நம்புவோம். அதுக்காக தான் வந்து அர்ஜுனர் பின்னாடி நம்மள மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கொஸ்டினும் வந்து நம்ம சார்பாவே அர்ஜுனர் அப்பவே கேட்டுட்டார். இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள், ஏன்னா இந்த பௌதிக உலகத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா அவர் வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கறத வந்து சொல்றாரு. சோ இந்த ஜட சக்திகளும் என்னிடம் இருந்து பிரிந்து வந்தவைதான். இதுக்குள்ள நான் உட்புகுந்திருந்தாலும் எந்த ஒரு இதுக்குமே இந்த பௌதிக பந்தத்துல இல்ல. நானு ஐ எம் த ஹையஸ்ட் ரெனவுன்ஸ்டு பர்சன் இந்த மெட்டீரியல் இதுக்கு அப்படிங்கறதையும் வந்து சொல்றாரு இல்லையா பகவான். சோ அதை வந்து நான் எப்படி நம்புறது அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் வந்து வைக்கிறார். தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை நான் காண விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் கிட்ட வந்து வைக்கிறார், கொஸ்டின் வைக்கிறாரு நம்ம அர்ஜுனர். எஸ், 4th ஸ்லோகம். अन्यसे यदि तच्चक्यं मया दृष्टुमिति प्रभो योगेश्वर तथो मे त्वं दर्शयामात्ममव्ययम्. சோ உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை என்னால் இந்த கண்களில் பார்க்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா நீங்க வந்து இதை அந்த தரிசனத்தை காட்டி அருளுங்கள் அப்படிங்கிறதையும் வந்து சொல்றாரு பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர். மயாதிருஷ்டும் இது பிரபு யோகேஸ்வர ததோ மேத்மம். அதாவது தங்களை, அதாவது தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, அதாவது யோகேஸ்வரர், சோ எல்லா யோக சக்திகளின் இறைவனே யோகேஸ்வரா, இந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும் அப்படின்ட்டு வந்து ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். யாரு? நம்ம அர்ஜுனர். Yes, 5th ஸ்லோகம் வாசிங்க மாதா. ஸ்ரீ பகவானுவாச்ச பஷ்ய மே பார்த்த ரூபாணி சதசோ அத சஹஸ்ரஷः நானாவிதானி திவ்யானி நானாவர்ணாக்ருதீனி ச. சோ அதுக்கு புருஷோத்தமரான, புருஷர்களில் உத்தமர் அப்படிங்கிறது தான் புருஷோத்தமா அப்படிங்கிறதுக்கு பெயர் ஆக்சுவலி. சோ அப்படிப்பட்ட பகவான் வந்து சொல்றாரு, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்பொழுது காண்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்தை அவர் காட்டுகின்றார். சோ இங்க பாத்தீங்கன்னா நானாவிதான திவ்யானி, அதாவது நானா ரூபத்துல இருக்கக்கூடிய, அதாவது நிறைய பல்வேறு ரூபங்களில் இருக்கக்கூடிய, நானா வர்ண கிருதானி, பல்வேறு வர்ணங்களில் இருக்கக்கூடியது, அந்த ரூபத்தினை, திவ்யமான ரூபத்தினை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து அர்ஜுனருக்கு காட்டுகிறார். சோ காற்றி அருள்கிறார். இப்ப அதுதான் நம்ம பார்க்க போறோம். எஸ். பஷ்யாதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினோ மருதஸ்ததா பகூன்யத்ருஷ்ட பூர்வாணி பஷ்யாச்சர்யாணி பாரத. இப்ப பாத்தீங்கன்னா ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிப்பாரு நம்ம அர்ஜுனர், என்னென்ன இருக்கு அவருடைய ரூபத்துல, விஸ்வரூபத்துல அப்படிங்கறது எல்லாத்தையுமே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். சோ ஆதித்யர்கள், சோ ஆதித்யர்கள் 12 ஆதித்யர்களிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணுவாக இருப்பது பகவான் தான் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கார். அதாவது அனைத்து ஆதித்யர்களும், வசுக்கள், ருத்திரர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் வந்து சொல்கிறார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார். அவருடைய அந்த அந்த விஸ்வரூப தரிசனத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லா முனிவர்களும் ரிஷிகளும் தேவர்களும் எல்லாமே இந்த அண்டங்கள் அனைத்துமே அவருடைய சொரூபத்துல வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து நம்ம அர்ஜுனருக்கு கிடைக்கிறது. அதுக்கான எக்ஸாம்பிளா தான் சிலதெல்லாம் வந்து பகவான் இங்க சொல்லியிருக்கார். ருத்ரர்களில் சங்கரன், சிவபெருமான், வசுக்கள், அதாவது மருஷி அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா நேத்து. ஆதித்யர்களில் மகாவிஷ்ணு, இதெல்லாம் பார்த்தோம். சோ அந்த சுரூபங்கள் எல்லாத்தையுமே சர்வமே எல்லாமே வந்து அவருடைய அந்த விஸ்வரூபத்துல வந்து விராட் ரூபத்துல வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. எஸ், 9th ஸ்லோகம் வாசிங்க. சஞ்சய உவாச்ச ஏவமுக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரிஹி தர்ஷயாமாஸ பார்த்தாய பரமம் ரூபமைஸ்வரம். பரமம் ரூபமைஸ்வரம், அவருடைய அந்த ரூபத்தை வந்து காட்டி அருளுகிறார். அதை வந்து சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரருக்கு விளக்குகிறார். அவரும் வந்து அந்த போர்க்களத்துல என்னென்ன நடக்குது என்றதோ அந்த அரண்மனையில உட்கார்ந்து ஒரு ரூம்ல உட்கார்ந்து பார்த்துட்டு தான் சொல்லிட்டு இருக்காரு. சோ இதப்ப வந்து மகா யோகேஸ்வர ஹரி, அவருடைய அந்த யோகங்களில் இறைவனான
கிருஷ்ணர் அவர் வந்து அவருடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து காட்டுறார் என்றதை வந்து இவருக்கு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். தர்ஷ்யமாச பார்த்தனுக்கு வந்து அவர் பகவான் வந்து அருளிய அந்த ரூபத்தை வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாரு. யாரு? சஞ்சயன். சஞ்சயன் மன்னா இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கு இறைவனாக விளங்கும் நம்மளுடைய பரமபுருஷ பகவான் முழுமுதற் கடவுள் ஆகிய நம்ம பரமாத்மா தனது விஸ்வரூபத்தை அர்ஜுனருக்கு காட்டினார் அப்படிங்கிறதையும் வந்து சொல்றார் ஆக்சுவலி. எஸ் 10 and 11 ரெண்டும் வாசிச்சிடுங்க மாத்த. அநேக வக்ர நயனம் அநேகாத்புத தர்சனம் அநேக திவ்யாபரணம் திவ்யாநேகோத்யதாயுதம் திவ்யமால்யாம்பரதரம் திவ்யகந்தானுலேபனம் சர்வாச்சரியமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். எஸ், அநேக வக்ர நயனம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அநேகமான வாய்கள், அற்புதம், அதாவது கண்கள் எல்லாம், ஏன்னா மல்டிபிள் எல்லாமே சர்வமே அவருடைய அந்த உருவத்துல இருக்கும் பொழுது நிறைய கண்கள், நிறைய வாய்கள். சோ அதாவது ஒவ்வொருத்தருடைய சொரூபங்களும் அவருடைய உருவத்திலே இருக்கு. சோ தேவர்களுடைய சொரூபங்கள் எல்லாம் அவருடைய உடல்ல இருக்கு. அவர் அணிந்திருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா திவ்யமான மாலைகள், திவ்யமான வஸ்திரங்கள், நல்ல அதாவது வாசனை திரவியங்கள். சோ அந்த நறுமணம் இது எல்லாத்தையுமே வந்து விளக்க ஆரம்பிக்கிறார் ஆக்சுவலி. ஸோ அதுதான் அது திவ்ய மாலாம்பரம் பரதரம் திவ்ய கந்தானுலேபனம் இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம், திவ்யமான ஆயுதங்கள், சோ அவருக்கு இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். சங்கு சக்கரம், சோ அதாவது கதை, இது எல்லாமே வந்து இருக்கிறது வந்து நமக்கு தெரியும். சோ ஆயுதங்கள் பலவற்றையும் தாங்கியிருந்து தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அறிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்களும் பூசப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் பாத்தீங்கன்னாக்கா அற்புதமாகவும் பிரகாசமாகவும் எல்லையற்றதாகவும் எங்கும் பரவி காணப்பட்டது. அந்த விஸ்வரூப தரிசனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க தொடங்கி எங்க முடியறதுன்றத வந்து அர்ஜுனனால வந்து கண்டுபிடிக்க முடியல. சோ வானத்துக்கும் பூமிக்குமே ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வலுக்கும் வந்து ஹைட்டா அந்த இருக்கு. ஆக எங்க தொடங்கி இருக்கு எங்க முடியுது, ஏன்னா அவருடைய அந்த ரூபத்திலே வந்து சர்வ இதுவுமே, அதாவது தேவர்கள் எல்லாமே, சர்வ லோகங்கள் எல்லாமே அடங்கி இருக்கிறத வந்து பார்த்து வியப்படைகின்றான் நம்ம அர்ஜுனர். எஸ் 12th வாசிங்க. दिवि सूर्यसहस्रस्य भवेद्युगापदुत्थिता यदि भासदृशी सा स्यात् भासस्तस्य महात्मनः. எஸ், ஆகாயத்துல 1000 சூரியன்கள் ஒரே சமயத்துல வந்து தோன்றினால் எவ்வளவு பிரகாசமா இருக்குமோ அந்த பிரகாசத்துக்கு ஒரு ஜோதிக்கு சமமாகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படின்னா ஒரு சூரியனே நமக்கு வந்து அதிகமான பிரகாசம் தான். நம்ம டே டைம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சூரிய பிரகாசம் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி எந்த வெளிச்சமுமே நமக்கு கண்ணுக்கு புலப்படாது. அப்படி இருக்கும் பொழுது 1000 சூரியன்கள் வந்தாக்கா அதனுடைய பிரகாசத்துல ஒரு ஜோதியம் போலதான் இருக்கும்ன்றது அந்த அளவுக்கு பிரகாசத்தை வந்து அர்ஜுனர் வந்து வர்ணிக்கிறார். சோ ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷனுடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம் அப்படிங்கிற, ஒருவேளை அது கூட வந்து எஸ் ஈக்குவல்னு சொல்லல, இட் மேபி அப்படிங்கிற அந்த இதுலதான் சொல்லியிருக்காரு. எஸ் 13th வாசிங்க மாதாஜி. தத்ரைக சததம் ஜகத கிருஷ்ணனம் பிரவிபக்தம் அநேகதா जगत्कृष्णं प्रविभक्तमनेकदा अपश्य देवदेवस्य शरीरे पाण्डवस्तदा. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தால் அர்ஜுனனால் காண முடிந்தது. அதாவது பல்வேறு அண்டங்களும் சரி எல்லாம் சகலமும் அவருடைய அந்த ரூபத்துல வந்து பார்க்க முடிந்ததுன்ட்டு வந்து அர்ஜுனனால் பார்க்க முடியுது இந்த ஸ்லோகத்தின் வாயிலா நமக்கு சொல்றாங்க ஆக்சுவலி. எஸ் 14th வாசி. ततः स विस्मयाविष्टो दृष्टरोमा धनञ्जयः प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिरभाषत. பின்னர் வியப்பினாலும் இத்தகைய எல்லா இந்த சர்வலோகங்களையுமே அவருடைய உருவத்துல பார்த்த பிறகு வியப்பும் வருகிறது, குழப்பமும் வருகிறது. ஏன்னா அங்க என்ன நடந்துட்டு இருக்கிறதுன்றத பாக்குறாரு அவர் ஆக்சுவலி. இந்த ஃபியூச்சர்ல என்ன ஆகுன்றதையும் அவரால் காண முடிகிறது.
மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர் கூச்செறிய, எப்பவுமே இது வந்து கண்டிப்பாக நடக்கும். நமக்கு அந்த மெய் சிலுக்கக்கூடிய சில தருணங்கள் பக்தியில வந்து கண்டிப்பாக நம்ம வந்து உணர முடியும். அந்த மாதிரி வந்து அர்ஜுனருக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அவருடைய இரு கை கரங்களையே கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான் அப்படின்றத வந்து சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துல. எஸ் 15 வாசிங்க மாதா. अनेक बाहूदरवक्त्र नेत्रं 15 अर्जुन उवाच अर्जुन उवाच पश्यामि देवांस्तव देवदेहे सर्वांस्तथा तथा भूतविशेषसङ्गान् ब्रह्माणमीशं कमलासनस्थं ऋषीं च सर्वानुरगां च दिव्यान्. எஸ், போன சாப்டர்ல வந்து பகவான் இந்தந்த ரூபத்துல எல்லாம் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதையே வந்து இப்ப இந்த சாப்டர்ல வந்து அர்ஜுனர் பாக்குறதா வந்து நமக்கு விளக்கங்கள் வருகிறது. அதை நம்ம பார்ப்போம். சோ எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். சோ தாமரை மலரில் அமர்ந்திருந்த பிரம்மதேவரும் சரி, சிவபெருமானும் சரி, பல்வேறு ரிஷிகளும் மற்றும் திவ்யமான நாகங்களையும், அதாவது வாசுகி, அனந்தன், இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபத்துல வந்து காண முடிகிறது அப்படிங்கிறத வந்து அர்ஜுனர் வந்து சொல்றார். 16th வாசிங்க மாதாஜி. अनेक बाहूदरवक्त्र नेत्रं पश्यामि त्वां सर्वतो अनन्तरूपं नान्तं न मध्यं न पुनस्तवादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. எஸ், அதாவது நாந்தம் நா மத்தியம் நா புனஸ்தவாதிம், அதாவது முதலும் மத்தியமும் முடிவும் என்னால காண முடியவில்லை அப்படிங்கிறதையும் வந்து பகவான் கிட்ட சொல்றார். சோ உமது உடலில் பற்பல கைகளையும் வயிறுகளையும் வாய்களையும் கண்களையும் எல்லையற்று எங்கும் பரவியிருப்பதை நான் காண்கின்றேன் அப்படின்னு சொல்றார். உம்மில் ஆதியையோ, அதாவது தொடக்கம், நடுவையோ மிடல், அதுக்கப்புறம் முடிவையோ என்னால காண முடியவில்லை. எங்கே தொடங்கி இருக்கிறது, எங்கே முடிகிறது, எது மிடில் பார்ட், எதுவுமே என்னால வந்து கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படிங்கிறத வந்து சொல்றார். எஸ் 17th வாசிங்க மாதாஜி. किरीटिनं गदिनं चक्रिणं च तेजो राशिं सर्वतो दीप्तिमन्तं पश्यामि त्वां दुर्निरीक्षं समन्तात् दीप्तानलार्कद्युतिमप्रमेयम्. சோ அளக்க முடியாத, ஆல்ரெடி நம்ம முன்னாடி 2-3 ஸ்லோகத்துக்கு முன்னாடி பார்த்தோம். 1000 சூரியன்கள் ஒன்றே தோன்றினால் அந்த விஸ்வரூப ஒளிக்கு வந்து, அதாவது அந்த பிரகாசத்திற்கு சமமாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அப்படிப்பட்ட அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பை போன்று எல்லா திசைகளிலுமே பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. சோ நமக்கே வந்து அந்த கண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய பிரகாசம் இருந்தா நம்மளால வந்து கண்டினியூஸா பார்க்கவே முடியாது நம்மளால. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வந்து அர்ஜுனர் வந்து விளக்குகிறார். இங்கே பற்பல மகுடங்கள், கதைகள், சக்கரங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளது உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறது அப்படின்னு சொல்ற. சர்வத்திலும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வானத்துக்கும் பூமிக்குமே இருக்கக்கூடிய அந்த உருவம் எங்கே முதல் எங்கே முடிவு என்ற கண்டறிய முடியாத அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த உருவத்துல பாத்தீங்கன்னாக்கா பிரகாசம் என்பது பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கிறது அப்படிங்கறத வந்து அர்ஜுனர் வந்து விளக்குகிறார். எஸ் 18th வாசிங்க மாதாஜி. त्वमक्षरं परमं वेदितव्यं त्वमस्य विश्वस्य परं निदानं त्वमव्यया शाश्वत धर्मगोप्ता सनातनस्त्वं पुरुषो मतो मे. எஸ், சோ இவ்வாறாக அவருடைய அந்த உருவத்துல சர்வத்தையுமே பார்க்கக்கூடிய அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த உலகத்துல சர்வத்தையும் ஒரு இடத்துல பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோன்றும்? சோ he is the greatest, அதாவது பாத்தீங்கன்னாக்கா he is the highest authority, அவர் தான் எல்லாத்துக்கும் மேல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரமாக இருக்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படிங்கிற அந்த இதுக்கு வந்து நமக்கு மனசுக்கு அந்த இது வந்துரும். ஞானம் என்பது நம்மளால வந்து அடைய பெறுவோம். அதே நிலையை தான் வந்து அர்ஜுனர் இங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாரு. சோ அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் யாருன்னா பகவான் தான். அவரை பற்றி நாம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கொள்ள நேயம் அப்படின்ட்டு நம்ம நெக்ஸ்ட் சாப்டர்ல நம்ம படிப்போம். அதாவது 13th சாப்டர்ல ஞானம், நேயம் இது எல்லாமே வந்து படிப்போம். விஞ்ஞானம், ஞானம், விஞ்ஞானம், நேயம். ஞானம் என்பது நாம யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ஞானம்.
நேயம் என்பது சாரி விஞ்ஞானம் என்பது நமக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க கூடியதுதான் வந்து விஞ்ஞானம். நேயம் என்பது நாம அறியப்பட வேண்டிய பொருளாக இருப்பது பகவான். சோ அது அவரை பற்றி அறிந்து கொள்வது அது வந்து நம்ம பாத்தீங்கன்னாக்கா கேட்டு தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம், ஆனா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறது தான் நம்ம நிறைய. ஏன்னா பகவானே உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து அவர் ரிவீல் பண்ண நம்மளால அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மூன்றுமே ஒரு மனிதனுக்கு மிகவும் தேவையான ஒன்று. இந்த மூன்றையுமே யார் உணர்கிறார்களோ அவர்கள் முக்தியை வந்து கண்டிப்பாக அடைகிறார்கள். இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணு. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபைனல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இஸ் த பேஸ். எல்லாத்துக்குமே பேஸா இருக்கிறது யாருன்னா மூலாதாரமே வந்து பகவான் தான். நீரே அழிவற்றவர். ஸோ இஸ் ஆல்வேஸ் எட்டர்னல் அப்படின்னு சொல்றாரு. மிக பழமையானவர், அதாவது ஆதி புருஷர் அப்படின்னு சொல்றாரு. தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். ஏன்னா அவர் யுகந்தோறும் தோன்றுவதே தர்மத்தை நிலைநிறுத்தி அதர்மத்தை அழித்து பக்தர்களை ரட்சிப்பதற்காகவே இந்த உலகத்துக்கு வருகிறார் அப்படின்ட்டு நம்ம படிச்சிருக்கோம். அதேதான் வந்து இங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் ஃபீலிங். இவ்வளவு நேரம் வரைக்குமே அவர் அர்ஜுனர் சொல்லல, ஆனா இந்த சாப்டர்ல தான் அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். எஸ், நீரே நித்திய பாதுகாவலர், நம்மளை எப்பவுமே காப்பாற்றுபவர் அவர்தான். மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் நீரே, இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்ட்டு வந்து அர்ஜுனர் வந்து சொல்லறார். எஸ், 20th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. द्यावा पृथिव्योरिदमन्तरं हि व्याप्तं त्वयैकेन दिशाश्च सर्वाः दृष्ट्वाद्भुतं रूपमुग्रं तवेदं लोकत्रयं प्रव्यथितं महात्मन्. எஸ், லோகத்ரயம் பிரவித்யதிதம் மகாத்மம். அதாவது இந்த மூன்று உலகங்களுமே குழம்பி இருக்கிறது. நமக்கு மேல இருக்கக்கூடிய மேல் உலகங்கள், நம்ம உலகம், நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்கள். சோ இந்த மூன்று உலகங்களே வந்து எல்லாருமே குழப்பம். சோ ஒரு கடவுள் வந்து அவதாரம் எடுக்கிறார் அப்படிங்கிறது வந்து நம்ம கூட நிறைய இடத்துல நம்ம வந்து சினிமாலையும் பார்த்திருப்போம். சோ கடவுள் வராரு, ஏதோ ஒண்ணு பண்ண போறாருன்னா அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள், ரிஷிகள், இவங்களுக்கு எல்லாருமே வந்து என்னவோ பிரளயம் ஆக போகிறது அப்படிங்கிற ஒரு ஃபியர் தான் வரும். அதே மாதிரிதான் நிலைதான் இப்பவும் வந்து. சோ மேலுலகங்கள் இருக்கக்கூடிய ரிஷிகளும் முனிவர்களும் எல்லாருமே வந்து எதுக்கு பகவான் இந்த ரூபத்தை வந்து எடுத்தெழுதியிருக்கிறார், எதுக்காக வந்திருக்கார், இந்த அவதாரம் எடுத்திருக்கார் அவரு அப்படிங்கிற அந்த குழப்பம், பயம், என்ன பிரளயம் நடக்க போகிறது. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்து அவர் வந்து ஹிரண்யகசிபை அழித்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ ஒவ்வொரு அவதாரத்திலையும் ஒரு காரணங்கள் இருக்கின்றது இல்லையா. சோ அசுரர்களை வதைப்பது, அதாவது நல்லவர்களை ரட்சணை செய்து தீயவர்களை வதைப்பது என்பது பகவானுடைய அவர் அந்த ரூபத்தை எடுக்கும் பொழுது நம்ம வந்து காண்கின்றோம். இப்ப எதுக்கு பகவான் இந்த ரூபத்தை எடுத்தார் அப்படின்ற, யாரை அழிப்பதற்காக அப்படிங்கிற அந்த ஃபியர் வந்து மேலுலகங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கும் தேவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பயம் வருது. அதனால வந்து அவர்கள் எல்லாருமே கை கூப்பியபடி பகவானுடைய நாமங்களை சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். ஆக்சுவலி அததான் நம்ம வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல பார்ப்போம். சோ தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கு இடைப்பட்ட இடம் எல்லா திசைகளையுமே வியாபித்துள்ளீர்கள். அதேதான் நான் முதல்ல சொன்னேன். நானு வானத்துக்கும் பூமிக்கும் எங்க தொடங்கி எங்க முடியறது, சோ எதுவுமே தெரியல. ஆனா கீழே இருந்து மேல வரைக்கும் ஃபுல்லா பகவான் தான் இருக்கார் அந்த ரூபத்துல அப்படிங்கறது சொல்றாரு. மகாத்மாவே இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பி உள்ளது. கன்ஃபியூஷன், பயம், என்னவோ பிரளயம் வரப்போகுது அப்படிங்கிற அந்த ஃபியர் தான் மேலுலகங்கள் இருக்கவங்களுக்கு ஃபியர் வருது ஆக்சுவலி. எஸ், 21 வாசிங்க மாதாஜி. அமீஹித்வாம் अमीत्वां सुरसङ्गा विशन्ति केचिद्भीता प्राञ्जलयो गृह्णन्ति स्वस्तीत्युक्त्वा महर्षि सिद्धसङ्गाः स्तुवन्ति त्वां स्तुतिभिः पुष्कलाभिः. அதேதான் நான் முன்னாடி சொன்னேன். தேவர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னாக்கா பகவானிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். சோ அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். பிரார்த்தனைகளும் செய்கிற அசுரர்களும் பயப்படுறாங்க. தேவர்களும் பாத்தீங்கன்னாக்கா பயம், என்னவோ பிரளயம் வரப்போகுதுன்ற பயம். அசுரர்களுக்கு நம்மளதான் ஏதோ செய்ய போறாங்கன்ற அந்த ஃபியர். அது பின்னாடி வர ஸ்லோகத்துல படிப்போம் நம்ம. சோ மகரிஷிகளும் சித்தர்களும் பாத்தீங்கன்னாக்கா அமைதி அமைதின்ற அந்த கதறியபடி வேத மந்திரங்களை எல்லாம் உச்சாடனம் செய்ய தொடங்குகிறார், பிரார்த்தனை செய்கிறார்கள் ஆக்சுவலி. ரூபம்
महते बहुवक्त्रनेत्रं महाबाहो बहुबाहुरूपादं बहूदरं बहुदंष्ट्राकरालं दृष्ट्वा लोकाः प्रव्यथितास्तथाहम्. எஸ், அவருடைய அநேக கண்கள், முகங்கள், வாய்கள், கைகள், பற்கள், கோரமான பற்கள், இது எல்லாத்தையுமே பார்த்து எல்லாருமே பயந்து இருக்காங்க. அதே போல பயமும் இருக்கு, குழப்பமும் இருக்கு. எதுக்கு இந்த உருவத்தை எடுத்திருக்கார் பகவான் அப்படிங்கறது வந்து பயமும் வருது, குழப்பமும் வருது. அதே மாதிரிதான் நான் கூட குழம்பி இருக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து மீண்டும் வந்து அர்ஜுனர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். எஸ். नभस्पृशं दीप्तमनेकवर्णं व्याताननं दीप्तविशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रव्यथितान्तरात्मा धृतिं न विन्दामि शमं च विष्णो. எஸ், மீண்டும் அதையே இன்னும் விளக்க ஆரம்பிக்கின்றார். எல்லா இடங்களிலுமே வந்து நீங்க இருக்கீங்க. அதாவது வானத்துக்கும் பூமிக்குமே கலந்திருக்கக்கூடிய இந்த உருவம் பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணுவே. சோ உங்களுடைய இந்த பல்வேறு ஒளிரும் நிறங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட தெய்வீகமான மாலைகளும் சரி, அந்த தெய்வீகமான அந்த ஆடை அலங்காரங்கள் இதெல்லாமே பார்த்து பாத்தீங்கன்னாக்கா பிரகாசமா இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை பார்த்து பாத்தீங்கன்னா விஷாலமான கண்கள், இப்படி உங்களை காணும் பொழுது பயத்தினால் வந்து மனது குழப்பம் அடைகின்றது. ஏன்னா இதனுடைய அவுட்கம் என்ன ஆகும் தெரியாது. சோ அவர் கோமா வந்திருக்காரா இல்ல சாந்தமா வந்திருக்காரா அப்படிங்கிறது. எப்பவுமே கடவுள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோப ரூபத்துல வரும்பொழுது அழிவை தான் நம்ம வந்து பார்க்கின்றோம். நிறைய நம்ம வந்து ஸ்டோரிஸ்லயும் வந்து படிச்சிருக்கிறதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். சோ ஒரு கடவுள் வந்து அவதரிக்கிறார், அந்த இடத்துல வராருன்னா அது நிச்சயமா அதர்மத்தை அழிப்பதற்காகவே அவர் வருகிறார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. அந்த பயத்துல வந்து he becomes bewildered. அந்த கன்ஃபியூஷன் இது எல்லாமே சேர்த்து உடலும் பயமும் அது கலந்த அந்த இதுனால வந்து என்னால என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த உருவத்தை பார்த்து அந்த குழப்பமும் பயமும் என்னை விட்டு செல்லவில்லை என்றதை வந்து மீண்டும் வந்து பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர் வந்து சொல்றார். ஆக்சுவலி எஸ். 26 வாசிங்க மாதாஜி. 26 and 27 வாசிருங்க மாதாஜி, ரெண்டும் சேர்த்து. अमी च त्वां धृतराष्ट्रस्य पुत्राः सर्वे सहैवावनीपालसङ्गैः भीष्मो द्रोणः सूतपुत्रस्तथासो सहास्मदीयैरपि योधमुख्यैः वक्त्राणि ते त्वरमाणा विशन्ति दंष्ट्राकरालानि भयानकानि ते चेद्विलग्ना दशनान्तरेषु சந்திரேஷ்யந்தே சூர்ணிதைருக்தமாங்கைஹி. சோ அந்த உருவத்துல பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மர், துரோணர், அதுக்கப்புறம் கர்ணன், துரியோதனன் உடைய தம்பிகள் எல்லாருமே வந்து அவருடைய வாய்க்குள்ள விரைவாக நுழைவதை காண்கின்றான். அதனாலதான் அவனுக்கு அந்த கன்ஃபியூஷன், பயம் எல்லாமே வருகிறது. தட் இஸ் த ரீசன். சோ தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரனின் எல்லா புத்திரர்களும் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும், சோ இந்த பக்கத்துல இருக்கிறவங்க கூட உம்முடைய வாய்களுக்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதை நான் காண்கின்றேன் அப்படின்றதையும் வந்து சொல்றார். அதனாலதான் வந்து பயம் கலர்ந்த அந்த குழப்பம் வந்து அர்ஜுனருக்கு வருகிறது. எஸ். 28 வாசிங்க மாதா. யதா நதீனாம் பஹவோம்புவேகாः சமுத்ரமேவாபிமுகா த்ரவந்தி ததா தவாமி நரலோகவீரா விஷந்தி வக்ராண்யபி விஜ்வலந்தி. எஸ். சமுத்திரமேவாபிமுகா த்ரவந்தி ததா தவாமி நரலோக வீரா. அதாவது எவ்வாறு நதிகள் எல்லாம் கடலில் சென்று சங்கமம் அடைகின்றதோ அதே மாதிரி உங்களுடைய அந்த வாய்களுக்குள் நம்ம எல்லா வீரர்களும் வந்து உள்ள போறத நுழைவதை என்னால பார்க்க முடிகிறது அப்படிங்கறத வந்து சொல்றாரு. ஆக்சுவலி நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர் அப்படிங்கறத வந்து சொல்றாரு அர்ஜுனர். சோ அதுக்கு வந்து பகவான் சொல்றாரு ஆக்சுவலி காலனாக வந்திருக்கின்றேன் அப்படிங்கறதையும் வந்து சொல்றார். எஸ். 32 வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச காலோஸ்மி லோகக்ஷயக்ருத் பிரவர்தோ லோகான் சமாஹதோ மிஹ பிரவர்த்தஹ ரிதே அபி த்வாம் ந பவிஷ்யந்தி சர்வே ஏ அவஸ்திதாஹ பிரத்யநீகேஷு யோத்தாஹ. எஸ்.
காலோஹஸ்மி, நான் வந்து காலனாக வந்திருக்கின்றேன் அப்படிங்கறத வந்து சொல்றார். முன்னாடி கூட நம்ம மரணமும் அவர்தான், காலனும் காலச்சக்கரம். ஸோ கிருஷ்ணருடைய காலச்சக்கரம் கூட அது இங்க இருக்குன்னு நினைக்கிறாரு. கிடைச்சா படிங்க, அது ரொம்ப நல்லது. அதாவது இன்னும் கொஞ்சம் நல்லா நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்குவீங்க. நீங்க காலம் நான் உங்களை அழிப்பவற்றில், அதாவது இந்த உலகங்களை எல்லாம் அழிப்பவற்றில் மிக பெரியவன் அப்படின்றது வந்து சொல்றார் பகவான். எல்லா மக்களையுமே வந்து அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர மிச்ச எல்லாருமே இந்த போர்ல வந்து அழிக்கப்படுவார்கள் அப்படிங்கறத வந்து முன்னாடியே வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். அதேதான் வந்து கடைசியில அதுதான் நடக்கிறது. பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர் அப்படிங்கறது வந்து கிளியரா வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்றார். ஆக்சுவலி எஸ் 33 வாசிங்க. तस्मात् त्वमुत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रून् भुङ्क्ष्व राज्यं समृद्धं मयैवेते निहताः पूर्वमेव निमित्तमात्रं भव सव्यसाचिन्. எஸ். ஸோ எழுந்து போரிட அதனால நீ எழுந்து இப்ப போர் புரியணும். ஸோ இந்த போர்ல ஆல்ரெடி இவங்க எல்லாருமே நான் வந்து அவர்கள் எல்லாருமே மரணத்தை தழுவி விட்டார்கள். வெறுமனே நீ போரில் ஒரு கருவியாய் மற்றும் ஆவாயாக அப்படின்றத வந்து கிளியரா சொல்றார். சவ்யசாஷின் என்பது அர்ஜுனருடைய இன்னொரு பெயர் ஆக்சுவலி. ஸோ எழுந்து போரிட தயாராகு, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாஷியே போரில் ஒரு கருவியாய் மட்டும் செயல்படுவாயாக. இது அவருக்கு மாத்திரம் சொன்னது கிடையாது, இது நமக்கெல்லாம் கூட இதேதான் பொருந்தும். நாம் எல்லாருமே கருவிகள் தான் இங்கே. சோ இங்க வந்து ஒரு கருவியில வந்து இந்த உயிர் வந்து ஒட்டின் இருக்கு. இந்த கருவியில இருக்கிற வரைக்கும் தான் இந்த உயிருக்கு வந்து, அதாவது இந்த ஜீவாத்மாக்கு என்ன நற்காரியங்கள் செய்யறதுக்கோ எல்லாத்துக்குமே வழி வந்து இந்த கருவியில இருக்கிற வரைக்கும் தான். ஸோ இந்த எந்திரத்தில் இருக்கும் பொழுது நாம் அதை இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். நல்ல காரியங்கள் செய்வதற்கும், அதாவது நம்ம தெய்வீகமான இந்த மாதிரி செயல்கள் எல்லாத்திலுமே ஈடுபடுவதற்கும், அதாவது நல்லதை கேட்கணும், ஸ்மரணம், அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இது எல்லாமே நம்ம செய்யணும் இந்த உடல் இருக்கிற வரைக்கும். ஸோ அதாவது சின்ன வயசுலயே வந்து பக்தியை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். வயதான பிறகு நம்ம வந்து பக்தியில வந்து முழுகிறத விட சின்ன பிறந்தே அந்த பக்தி வந்ததுனாக்கா வயதான காலத்துல நமக்கு இன்னும் சுலபமாயிடும். வயோதிகத்துல வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா நமக்கு உடல் உபாதைகள் எல்லாமே சேர்ந்து ஒரு நாள் செய்ய முடியும், இன்னொரு நாள் செய்ய முடியாம போகக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே வர தொடங்கும். ஏன்னா இது வந்து இந்த எந்திரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய சர்வீஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு எக்யூப்மெண்ட் வாங்குறோம், ஒரு வஸ்து வாங்குறோம், ஒரு ஃப்ரிட்ஜே வாங்குறோம், ஒரு வாஷிங் மிஷினே வாங்குறோம். வாங்குற புதுசுல நல்ல வேலை செய்யும். அதே ஒரு 5-6 வருஷம் கழிச்சு போனாக்கா வியர் அண்ட் டியர் ஆகுது இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய பாகங்கள் கூட அதே மாதிரிதான். இத்தனை வருடங்களாக 40-50 வருடமா உழைத்தது இந்த இயந்திரங்கள் கடைசியில அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏஜிங் ஃபேக்டர். அதனால நமக்கு என்ன ஆகுதுனாக்கா ஆரோக்கியமின்மை அப்படிங்கிற அந்த பொசிஷனுக்கு நாம தள்ளப்படுகின்றோம். அதனாலதான் பக்தியை வந்து நம்ம சிறு வயதிலிருந்தே நாம வந்து பயில வேண்டும். இப்ப நம்ம அந்த ஆப்பர்ச்சுனிட்டி விட்டிருந்தாலும் அட்லீஸ்ட் நம்மளுடைய பிள்ளைகள் இல்ல நம்மளுடைய பேர குழந்தைகளுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கணும்ன்ற அந்த மனசு நமக்கு இருக்கணும். நாம சொன்னா பிள்ளைகளும் கேட்பார்கள், பேர பிள்ளைகளும் கேட்பார்கள். அட்லீஸ்ட் தயவு செஞ்சு நீங்க எல்லாம் இந்த பகவத்கீதை கேட்குறீங்க, அதை உங்க வீட்டுல நீங்க ஃபாலோ பண்றதோட இல்லாம உங்க யங் ஜெனரேஷன் கூட வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா பக்தியினுடைய முக்கியத்துவத்தை நீங்க சொல்லி அவர்களையும் இந்த பாதையில் நீங்க எடுத்து வர வேண்டியது உங்களுடைய தர்மம் ஆகும் அது. ஸோ அதை நீங்க கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஸோ நாம எப்படி பகவான் எப்படி அர்ஜுனரை இங்க ஒரு கருவியாய் மட்டும் ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்காரோ நாமும் அதே மாதிரி கருவியாய் மட்டும் ஆக வேண்டும். இங்கே நீங்க எல்லாரும் கருவியாக தான் உட்கார்ந்திருக்கிறீர்கள். நீங்க எல்லாருமே உட்கார்ந்துருக்கீங்க ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா தான். இந்த நாலேஜ் எல்லாமே வந்து பகவான் சொன்னது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கீங்க. நானும் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆகி உங்களுக்கு எல்லாமே இதுல என்ன சொல்லியிருக்கோ அதுல எனக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். இங்க என்ன கொடுத்துருக்கிறதோ அதை வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு இந்த உடல் என்னும் எந்திரத்தை வச்சு நம்ம இந்த நற்காரியங்கள் நம்ம செய்யறதுக்கு நம்ம எப்பவுமே ரெடியா இருக்கணும். அது இன்னும் இள வயதிலே செய்யும் பொழுது அது நமக்கு முதுமையில வந்து நல்ல ஈஸியா எடுத்துட்டு போகக்கூடிய மார்க்கத்துக்கு நமக்கு வழி கிடைக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 34 வாசிங்க மாதாஜி.
द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं तथान्यानपि योद्धवीरान् मया हतांस्त्वं जहिमा व्यतिष्ठा युध्यस्वजेतासि रणे सपत्नान्. எஸ், துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன் வந்து துரியோதனுடைய தங்கையினுடைய கணவர் ஆக்சுவலி. கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எல்லாருமே பகவானுடைய அந்த விஸ்வரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட தேவையில்லை. ஏற்கனவே கொன்ன பிறகு இனிமே நீ வந்து கொல்றது என்னன்னா ஒரு செத்த பாம்பு அடிக்கிற மாதிரி தான் இப்போ அது. ஸோ ஆல்ரெடி பகவானுடைய அனுகிரகத்துல அவர்கள் எல்லாருமே அழிக்கப்பட்டு விட்டார்கள். இப்போ நீ ஒரு கருவியாய் மற்றும் ஆய் நீ வந்து அந்த உடலை விட்டு அந்த உயிர் செல்வதற்கான மார்க்கத்தை மட்டுமே நீ செய்கிறாய் அப்படிங்கறத வந்து விளக்குகிறார். வெறுமனே போரிடுவாயாக, உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய் அப்படிங்கிற அந்த இது வந்து கிளியரா சொல்றார் பகவான். எஸ், 35 வாசிங்க மாத்த. சஞ்சய உவாச்ச एतच्छ्रुत्वा वचनं केशवस्य कृताञ्जलिर्वेपमान किरीटी नमस्कृत्वा भूय एवाह कृष्णं सगद्गदं भीत प्रणम्य. எஸ், ஸோ இவ்வாறாக பகவான் கூறியதை வந்து கேட்டுண்டு நம்ம சஞ்சயனும் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்றார் ஆக்சுவலி. ஸோ இவ்வாறு பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இந்த பதிலை கேட்ட பிறகு அர்ஜுனன் வந்து தன்னுடைய இரு கைகளை கூப்பி கூப்பிய கரங்களுடன் நடுக்கத்துடன் மீண்டும் மீண்டும் பகவானை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தடுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூற தொடங்கினான். அதாவது இந்த பெரிய உருவத்தை பார்க்க, ஏன்னா ஃபியூச்சர் நடக்க போறது எல்லாத்தையும் பார்த்தாச்சு இல்லையா. எப்பவுமே ஃபியூச்சரை நம்ம தெரிஞ்சுக்க ஆசைப்படவே கூடாது. அது சஸ்பென்ஸா இருந்தாலே நமக்கு வந்து நன்மையை பயக்கும். அது வந்து நன்மையா இருந்தாக்கா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசு, அதே வந்து கஷ்டம் வரும்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நினைச்சே அந்த கஷ்டத்தை எதிர்நோக்கிறதுக்கு முன்னாடியே நாம போய் சேர்ந்துருவோம். அதனாலதான் எப்பவுமே வந்து ஃபியூச்சர் சஸ்பென்ஸ் இருக்கிறத வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். வி ஷுட் நாட் கோ அண்ட் அதை போய் நம்ம செக் பண்ணணும்னு நினைக்கவே கூடாது. ஸோ அதனால வந்து ஃபியூச்சர் என்னன்றதை பகவான் கையில விட்டுடும். இன்னைக்கு என்னன்ற நாம செய்யணுமோ ரைட் ஆக்ஷன் அட் ரைட் டைம், அது ரொம்ப முக்கியமான இது. அதை நம்ம செஞ்சோம்னா நாளைக்கு ஃபியூச்சர் வந்து நன்மையாகவே இருக்கும். ஆக்சுவலி அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா அடுத்து இந்த போர்னுடைய விளைவு எல்லாமே வந்து எல்லாமே நாசனம் அப்படிங்கிறது வந்து தெரியறும் பொழுது அர்ஜுனருக்கு வந்து ரொம்பவுமே வந்து வருத்தம். அந்த கூப்பிய கரங்களோட பாத்தீங்கன்னாக்கா பயத்துடனும் குரல் நடுக்கத்துடனும் வந்து பகவான் கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறார். ஆக்சுவலி பின்வருமாறு பேசலாகிறார். எஸ், 36, 37 ரெண்டு வாசிங்க மாத்த. अर्जुन उवाच स्थाने ऋषिकेश तव प्रकीर्त्या जगत्प्रहर्षत्यनुरज्यते च रक्षांसि भीतानि दिशो द्रवन्ति सर्वे नमस्यन्ति च सिद्धसङ्गाः कस्माच्च तेन नमरेन् महात्मन् गरीयसे ब्राह्मणोऽप्याधिकत्रे अनन्तदेवेश जगन्निवास त्वमक्षरं सदसत्तत्परं यत्. எஸ், இப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த ரூபத்துல என்னென்ன நடக்கிறதுன்றத மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆக்சுவலி சோ புலன்களின் அதிபதியே ரிஷிகேஷா அப்படின்னு சொல்லி அட்ரஸ் பண்றாரு இல்லையா. உமது திருநாமத்தை கேட்பதால், பகவானுடைய திருநாமத்தை கேட்பதால் ஆனந்தம் என்பது கண்டிப்பாக வரும். நாம கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு சங்கீர்த்தனம் வீட்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நைவேத்தியம் பண்ணும்போது பக்தி பாடல் பாடும் பொழுது நம்ம ஃபுல்லா அதுல வந்து மூழ்கி போயிடுவோம். சோ நாமங்களை சொல்வதை காட்டிலும் பாடலாக சொல்லும் பொழுது நமக்கு அது பாத்தீங்கன்னாக்கா ஆனந்தத்தை கொடுக்கின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். ஸோ அதனால நமக்கு என்ன ஆகுதுனாக்கா ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்றோம் நம்ம பகவானோட வந்து. நம்ம பாத்தீங்கன்னா மீராபாய் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா சலங்க கட்டிட்டு அவங்க வந்து பக்தியில தான் அவங்க வந்து பகவானை வந்து இது பண்ணாங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னாக்கா அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம வந்து டெவலப் பண்றோம் பகவானோட. ஸோ சித்தர்களும் மரியாதையும் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் ஸோ ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து பக்தியோட வந்து நமஸ்கரிக்கிறார்கள். ஆனால் அசுரர்கள் பாத்தீங்கன்னாக்கா பயம் கலந்து இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். ஸோ இப்படி அவர்கள் ஓடும் பொழுது ஏன் உங்களை வந்து மரியாதை கலந்த வணக்கங்களும் ஏன் அவர்கள் உங்களுக்கு செலுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு கொஸ்டினும் வந்து அர்ஜுனர் வைக்கிறார்.
சோ ஏன்னா நீங்க தான் ஆதி புருஷர், நீங்க தான் படைக்கிறவரே, படைப்பாளரே நீங்க தான், த கிரியேட்டர். ஸோ மெயின்டெய்னர் அண்ட் அனிலேட்டர் எல்லாருமே வந்து எல்லாருடைய பாகங்களும் இவர் தான் பண்றாருன்றது தெரியுது. உலகத்தினுடைய அடைக்கலமே நம்மளுடைய பரமபுருஷ பகவான். ஏன் அவங்க வந்து உங்களுக்கு வந்து வந்தனைகள் செய்யக்கூடாது, வணக்கங்களை செலுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை வந்து கேட்கிறார் ஆக்சுவலி அர்ஜுனர். எஸ், 38th ஸ்லோகம் வாசிங்க. त्वमादिदेवा पुरुषः पुराणः त्वमस्य विश्वस्य परं निदानं वेदासि वेद्यं च परं च धाम त्वया तत्तं विश्वमनन्तरूपम्. எஸ், மீண்டும் வந்து பகவானுடைய அந்த வைபவ ரூபத்தை பற்றி இன்னும் விளக்குகிறார். யார்? ஆதிதேவர், அதாவது ஆதி புருஷர் பகவான், மிகவும் பழமையானவர். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், ஃபைனல் டெஸ்டினேஷன் யாருன்னா பகவான் தான் நமக்கு. அதையும் சொல்றாரு. அனைத்தையும் அறிந்தவரும் பகவான் தான், அறியப்பட வேண்டியவரும் பகவானே. அதாவது அறியப்பட வேண்டிய பொருள் நேயம் அப்படிங்கிறதையும் நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். சோ நேயம் கூட வந்து பகவான் தான். பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் தான் அவர். உன்னதமான அடைக்கலம் நீர், எல்லையற்ற ரூபம். ஏன்னா வானத்துக்கும் பூமிக்குமே கலந்து இருக்கக்கூடிய அந்த உருவம் எங்க தொடங்கியிருக்கு எங்க முடியறதுன்றத அர்ஜுனரால காண முடியவில்லை. இந்த பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் நீங்கள் பரவி உள்ளீர்கள் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் கிட்ட சொல்றாரு. எஸ், 41 வாசிங்க. सखेति मत्वा प्रसवं यदुक्तं हे कृष्ण हे यादव हे सखेति अजानता महिमानं तवेदं मया प्रमादात् प्रणयेन वापि. எஸ், உண்மை. ஸோ பாத்தீங்கன்னா இவர் வந்து ஃபர்ஸ்ட் நண்பன் என்ற முறையில தான் பகவான் கிட்ட அவர் வந்து நட்பு கொண்டு அந்த இதுலதான் ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்தார். ஸோ இவ்வளோ பெரிய இது எல்லாத்தையுமே பார்த்த பிறகு அவர் தான் ஆதி புருஷர் அப்படிங்கிற அந்த கன்ஃபர்மேஷனே அவர் மைண்டுக்கு வந்த பிறகு அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். உங்களை கிருஷ்ணா, யாதவா, நண்பனே, இப்படி எல்லாம் உங்களை அழைச்சிருக்கேன் நானு. அதாவது அஃபெக்ஷனாவும் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பிரேமையினாலோ பித்தத்தினாலோ நான் அனைத்தையும் என்னென்ன தவறுகள் செய்தனோ உங்களுக்கு வந்து செஞ்சனோ அது எல்லாத்தையும் என்னை மன்னிக்கணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினையும் இதையும் வந்து வைக்கிறாரு அவர் முன்னாடி. வணக்கங்களை தெரிவித்து நான் ஏதாவது தவறு இழைத்திருந்தால் என்னை மன்னிக்கவும் அப்படிங்கிற அந்த கொஸ்டினையும் வைக்கிறார் அவர். பொழுதுபோக்கான சமயங்கள், ஏன்னா ரிலேஷன்ஸ் இல்லையா. ஸோ எல்லா டைம்லயுமே பார்த்தீங்கன்னா நாம கூட வந்து ஒரு கசின்ஸ் எல்லாம் வந்து உட்கார்ந்தோம்னா சில சமயத்துல அவங்களோட சந்தோஷமா இருப்போம், சில சமயத்துல அவங்கள வந்து புல் பண்ணுவோம். ஸோ அதாவது காமெடி பண்றது இந்த மாதிரி எல்லாம் செயல்கள் கண்டிப்பாக செய்வோம் இல்லையா. அந்த மாதிரிதான் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் இருந்தது. அதையேத்தான் மீண்டும் பொழுதுபோக்கான கேளிக்கையான போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும் அல்லது உடன் அமர்ந்து உணவு அருந்தும் போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவோ சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலோ அவமரியாதை செய்துள்ளேன். சோ இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக அப்படின்ற ஒரு இதையும் அவர் வந்து வைக்கிறார். அதுதான் 42nd ஸ்லோகத்தது. வாசிச்சிருங்க மாதாஜி. यच्चावहासार्तमसत्कृतोऽसि विहार्य शय्यासन भोजनेषु एको तवाप्यच्युत सत्समक्षं तक्षामये त्वामहमप्रमेयम्. எஸ், தத்ஷாமயே, அதாவது மன்னியுங்கள் அப்படிங்கறத வந்து அவர் வந்து சொல்றார். இத்தகைய குற்றங்களுக்கெல்லாம் என்னை வந்து மன்னிச்சிடுங்க. ஏன்னா உயர்ந்த ஆளுமை அவர் அப்படிங்கறது வந்து அதாவது கேட்டும் தெரிஞ்சின்றாரு, பார்த்தும் தெரிஞ்சின்றார். இதுக்கு மேலேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம செஞ்சதே வந்து நாம என்ன சிறு தவறு செஞ்சாலும் அதை வந்து ரியலைஸ் பண்ணி நம்ம வந்து மன்னிப்பு கேட்டால் அதுக்கே அப்பவே நமக்கு வந்து மோட்சம் என்பது உண்டு அதுல இருந்து. ஆனா நம்ம ரியலைசேஷனே இல்ல, நம்ம தப்பு செஞ்சோன்றத வந்து அந்த இதுவே அக்செப்ட் பண்ணிக்காம நம்ம வந்து அந்த மன்னிக்கும் அந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த தோரணை கூட இல்லாம ஃபால்ஸ் ஈகோல இருந்தோம்னா அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாவமாக மாறுகிறது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவர் செய்த தவறை அவர்கள் உணரும் பொழுதே பாதி மன்னிப்பு என்பது கிடைக்கிறது. அதே வந்து யாருக்கு அந்த தீங்கை இழைத்தமோ அவர்கிட்டயே போய் மன்னிப்பு கேட்டோம்னா அப்பயே நமக்கு அந்த அந்த அவங்களும் வந்து அந்த மனசு இறங்கி அவங்கள வந்து மன்னிக்கக்கூடிய அந்த இது அந்த இதுக்கு வந்துருவாங்க. சோ அதனாலதான் வந்து மன்னிப்பு என்பது மிகப்பெரிய மன்னிக்கிறவங்களும் அதாவது ஒருவரை மன்னிப்பது என்பது மிக உயர்ந்த குணம். அதை மன்னிப்பு கேட்கிறவரும் உயர்ந்த குணம் தான். இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று ஆக்சுவலி. எஸ், 45. अदृष्टपूर्वं हृषितोऽस्मि दृष्ट्वा
भयेन च प्रव्यथितं मनो मे तदेव मे दर्शय देवरूपं प्रसीद देवेश जगन्निवास. எஸ் தேவேஷ ஜெகன் நிவாச. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய அதாவது இந்த தெய்வீகமான ரூபத்தை காட்டி அருளுங்கள். அதாவது 2 கைகளுடைய ரூபத்திற்கு வரணும்ன்றது வந்து 4 கைகள் 2 கைகள். ஏன்னா இது நிறைய பெரிய உருவத்தை வந்து ஏன் நம்ம வந்து இந்த விஸ்வரூபத்தை வந்து ஃப்ரெண்ட்லியா எடுத்துக்க முடியாதுன்னா நம்ம வந்து அந்த ரூபத்துல எல்லாமே அடங்கியிருக்கும். சோ நமக்கு வந்து ஆச்சரியப்படுவது வந்து ஒரு சில தருணங்கள் தான் இருக்குமே ஒழிய பயம் என்பது கண்டிப்பாக வரும். அதை வந்து அதோட நம்ம உறவு கொள்வது ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றது கடினமாகி விடுக்கும். சோ அந்த உருவம் வந்து நமக்கு அக்செப்டன்ஸ் வந்து ஃப்ரெண்ட்லியான உருவமா இருக்காது. அதனாலதான் வந்து மீண்டும் வந்து அர்ஜுனர் வந்து கேட்கிறார், உங்களுடைய அந்த தெய்வீகத்தன்மையான அந்த 4 கைகளுடனும் அதுக்கப்புறம் இல்லைன்னா 2 கைகளுடைய உருவத்தை நான் காண விழைகின்றேன். ஏன்னா இந்த உருவத்துல வந்து குழப்பம் பயம் எல்லாமே வருது. ஏன்னா ஃபியூச்சர் எல்லாத்தையுமே பாக்குறாரு இல்லையா, அதை பார்த்து அவருக்கு பயம் குழப்பம் எல்லாமே வருது. சோ இதுவரை நான் என்றும் கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இனிஷியலா சந்தோஷம் ஆச்சரியம் பக்தி எல்லாமே வரும். அதே சமயத்தில் பயத்தினால் மனம் குழம்புகின்றது. எதுக்குன்னா ஃபியூச்சர் நடக்க போறது எல்லாத்தையுமே பார்த்த பிறகு குழப்பம் என்பது வருகிறது. சோ தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, ஏன் என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக அப்படிங்கறது வந்து சொல்றாரு. அதாவது 4 கைகளுடைய பரமாத்மா ஸ்வரூபம் இல்லைன்னா 2 கைகளுடைய கிருஷ்ண ரூபத்தை எனக்கு காட்டி அருளுங்கள். ஏன்னா அதுதான் ஃப்ரெண்ட்லியான உருவம், நம்ம பழக முடியும் அப்படிங்கிறத வந்து இங்க விளக்குகிறார். எஸ். किरीटिनं गदिनं चक्रहस्तम् इच्छामि त्वां द्रष्टुमहं तथैव तेनैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते. எஸ், இதுதான் 4 கைகளுடைய அந்த மகாவிஷ்ணு சுரூபம், அதாவது பரமாத்மா ரூபத்தை காண விழைகின்றேன் அப்படிங்கறத வந்து சொல்றார். 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடம், சோ அவருடைய அந்த பரமாத்மா ரூபத்தை, கையில் சங்கு சக்கரம் 2 கைகள்ல இருக்கும், கதை ஒரு கையில் இருக்கும், தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை நான் காண விரும்புகின்றேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. ஏன்னா அந்த ரூபம் தான் நமக்கு வந்து ஃப்ரெண்ட்லியா நம்ம பழகக்கூடிய ரூபம் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து புரிஞ்சுக்கிறார். அதை தான் வந்து சொல்றார். எஸ், 48 வாசிங்க மாதாஜி. மாதாஜி 48 வாசிங்க. ஐ திங்க் அன்மியூட் பண்ணுங்க. நவேத யஜ்ஞா ஜயனைன தானைஹ ந च क्रिया भिन्न तपो विरुग्नैः एवं रूपा शक्त्यहं न लोके द्रष्टुं तदन्येन कुरु प्रवीर. இப்ப வந்து பகவான் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார் ஆக்சுவலி. சோ இந்த விஸ்வரூபத்தை வந்து இது வரைக்கும் யாருமே பார்த்தது கிடையாது. சோ இத தேவர்களும் பார்த்தது கிடையாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரூபத்தை காண்பதற்காக நீங்க வந்து வேதங்களை படிப்பதனாலோ யாகங்களை செய்வதனாலோ தானங்களை கொடுப்பதனாலோ புண்ணியங்களை செய்வதாலோ கடும் தவங்களையோ இல்லை இது எது செஞ்சாலுமே இந்த விஸ்வரூபத்தை வந்து காணக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு யாருக்குமே கிடையாது அப்படிங்கறத வந்து சொல்றாரு ஆக்சுவலி. எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதே இல்லை அப்படிங்கறது வந்து கிளியரா சொல்றாரு. சோ இப்போ வந்து விஸ்வரூபத்தை யார் யார் பார்த்திருப்பாங்கன்னாக்கா, டைரக்டா பார்த்தது அர்ஜுனர், இன்டைரக்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா சஞ்சயனுடைய கண்கள்ல வியாசதேவரும் பார்த்தார் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதை வந்து விளக்குனது வந்து யாருக்கு, திருதராஷ்டருக்கு விளக்கினார். ஆனா அவரை பார்க்கல. பட் இப்படி இருந்ததுன்றத கேட்டது யாருன்னா திருதராஷ்டர். சோ ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ யாகங்களை செய்வதாலோ தானங்களோ புண்ணிய செயல்களோ கடும் தவங்களோ இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது இயலாததாகும் அப்படிங்கறத வந்து சொல்றாரு. அதாவது இந்த பௌதிக உலகத்துல இந்த உருவத்தை யாருமே காண முடியாது அப்படிங்கறது வந்து சொல்றார். அதாவது விஸ்வரூபத்தை. 49 வாசிங்க மாதாஜி. மாதே வ்யதாமா ச விமூட பாவோ दृष्ट्वा रूपं घोरमिदृढममेदं व्यपेतभिः प्रीतमना पुनः स्वं तदेव मे रूपमिदं प्रपश्य. எஸ், இந்த கோரமார அத ரூபம் கோரமீத்ருங்மேகதம் அதாவது வியபேதீப பிரதிமான
புனஸ்துவம் அதாவது பிரியமான அந்த அந்த 4 கைகளுடைய அந்த உருவத்தை வந்து நீ வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்றார். இந்த கோரமான இந்த ரூபத்தை கண்டு நீ மிகவும் குழம்பி உள்ளாய் அப்படிங்கிறதையும் சொல்றார். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். சோ எல்லா குழம்பங்களிலிருந்து விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம்ன்ட்டு பகவானும் வந்து அந்த 4 கைகளுடைய ரூபத்தை வந்து அர்ஜுனருக்கு காட்டியாருள்ளார். அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. எஸ் 50 வாசிங்க மாதாஜி. சஞ்சய உவாச்ச இத்யர்ஜுனம் வாசுதேவஸ்ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷயாமாஸ பூயः ஆஸ்வாசயாமாஸ பீதமேனம் பூத்வா புனः சௌம்யவபோர்மஹாத்மா. எஸ் இவ்வாறாக சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரக்கு சொல்ல ஆரம்பிருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண அர்ஜுனருடன் நடந்த உரையாடலுக்கு பிறகு நம்மளுடைய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து தன்னுடைய 4 கைகளுடைய உருவத்தையும் பின்னர் 2 கைகளுடைய உருவத்தையும் வந்து அர்ஜுனருக்கு காட்டி அவரை உற்சாகப்படுத்தினார் அப்படிங்கிறதையும் வந்து சொல்றார். ஆக்சுவலி எஸ் 51 வாசிங்க. अर्जुन उवाच दृष्ट्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदानीमस्मि संवृत्तः सचेताः प्रकृतिं गतः. எஸ் சோ இப்போ வந்து அர்ஜுனர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த 2 கைகளுடைய கிருஷ்ண ரூபத்தை கண்ட பிறகு பாத்தீங்கன்னா அவருடைய குழப்பமும் முடிவு பெற்று சோ இந்த உருவத்தை கண்ட பிறகு அவருக்கு வந்து மகிழ்ச்சி அடைந்து இந்த சுய இயல்பினை நான் பெற்றேன், மீண்டும் அடைந்தேன் சொல்றார். ஏன்னா அந்த குழப்பமே ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுதுன்றத அவருடைய அந்த உருவத்துல பார்த்த பிறகு அவரால் வந்து ஒரு நிலை கொள்ள முடியவில்லை. ஏன்னா நமக்கு முன்னாடி கூட நம்ம உறவினர்கள் வந்து இறக்க போகிறார்கள் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சா கண்டிப்பாக நம்மளால கூட அதை வந்து தாங்கிக்கக்கூடிய மனசு நமக்கும் கிடையாது. ஸோ அதே மாதிரி உணர்வு தான் வந்து அர்ஜுனருக்கும் இருந்தது. என்னதான் நம்ம இருந்தாலும் நம்ம முன்னாடியே அவங்க எல்லாம் இறக்க போகிறார்கள் அப்படிங்கிற அந்த மனசு வந்து மன வருத்தத்தை அவருக்கு கொடுக்கிறது. அதுதான் வந்து அது அவருக்கு அந்த மனக்குழப்பமும் வருகிறது. அவரால் வந்து அந்த சங்கடங்களை வந்து பேலன்ஸ் பண்ண முடியறது இல்லை. ஸோ அந்த சுய இயல்பினை அவர் இழந்து விடுகிறார். ஸோ இப்ப 2 கைகளுடைய அந்த கிருஷ்ண உருவத்தை அவர் பார்த்த பிறகுதான் அவருடைய இயல்பை அவர் பெற்றார் என்பதை இந்த ஸ்லோகத்தின் மூலமா சொல்றாரு அர்ஜுனர். எஸ் 52 வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச सुदुर्दर्शमिदं रूपं दृष्टवानसि यन्मम देवा अप्यस्य रूपस्य नित्यं दर्शनकाङ्क्षिणः. சோ பகவான் இந்த உருவத்தை காட்டியருளும் போது இந்த உருவமும் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்கள் எப்பொழுதும் நாடுகின்றனர். அந்த திவ்ய தரிசனத்தை வந்து பார்க்க 2 கைகளுடைய நம்ம பகவானுடைய அந்த அந்த உருவத்தை பார்க்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து விருப்பப்படுகிறார்கள், தேவர்கள் முதலில் கொண்டுட்டு வந்து பகவான் வந்து சொல்கிறார். ஆக்சுவலி எஸ் 54 भक्त्या त्वनन्यया शक्त्या अहमेवं विदोऽर्जुन ज्ञातुं दृष्टुं च तत्त्वेन प्रवेष्टुं च परन्तप. சோ யார் இந்த உருவத்தை யாரால வந்து பகவானை தரிசிக்க முடியும் அப்படிங்கிறதையும் வந்து இந்த ஸ்லோகத்தில் சொல்லுகிறார். யார் ஒருவர் கலங்கமற்ற பக்தி, அனன்யா பக்தி, அனன்ய சக்யா அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லைங்க. அனன்ய பக்தி யாருக்கு இருக்கோ அவங்க மட்டுமே இந்த மாதிரி பகவானுடைய இந்த ரூபத்தை காண முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. நாம் எல்லாம் கூட அந்த கலங்கமற்ற பக்தியில முன்னேறணும்னா ஒரு நாள் பகவான் நமக்கும் வந்து அவருடைய அந்த ரூபத்தை நமக்கு காணாம நாமளும் பார்க்கக்கூடிய அந்த இது வந்து அருள் பாலிப்பார் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். கண்டிப்பாக நாம அனன்ய பக்தியில என்னைக்குமே முன்னேறணும். வேற எந்த பக்தியை விட ஃபர்ஸ்ட் நம்ம சாதன பக்தியில தான் நம்ம போவோம். ஆனா நம்ம போக வேண்டியது என்ன? அனன்ய பக்தியில தான், கலங்கமற்ற பக்தி. கலங்கமற்ற பக்தியில பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தங்கள் தான் இருக்கும். பகவானுக்கும் நமக்கும் பாத்தீங்கன்னாக்கா ரிலேஷன்ஷிப் அதுதான் நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும். சோ அப்படி போகும் பொழுது இப்ப வீட்டுல கூட பாத்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியில இருக்கவங்க கிட்ட வந்து நம்ம ரிலேஷன்ஷிப், அதனாலதான் நமக்கு அந்த விட்டு கொடுக்கும் தன்மை, அவங்க மேல பாசம் பரிவு இதெல்லாம் நிறைய உண்டு. சோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் நம்ம வந்து பகவான் மேல எடுத்துட்டு போகணும். அதுதான் உன்முன் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும் அப்படின்ட்டு பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றார். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களில் உங்களால் நுழைய முடியும். சோ பகவானை பற்றி
நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுமோ அந்த ரகசியங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அறியக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து நம்மளால அதுல நுழைய முடியும்னாக்கா நம்மளால அனன்ய பக்தி இருந்தா மட்டுமே நம்மளால அவருடைய அந்த அவரை பற்றியான ஞானத்துல நமக்கு வந்து நுழையக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அவரே நமக்கு உள்ள பரமாத்மா சொரூபத்துல உட்கார்ந்து நமக்கு அதை வந்து அதோ நமக்கு புரிய சொல்லுவாரு, நம்ம அதை புரிஞ்சுக்குவோம் நம்ம. சோ நமக்கே அதை உணரக்கூடிய தன்மையை அவர் கொடுப்பார். சோ இது வந்து ஒன்லி பிகாஸ் ஆஃப் அனன்ய பக்தி அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். 55 வாசிங்க. மத்கர்ம கிருன் மத்பராமோ மத்பக்தஹ சங்கவர்ஜிதஹ நிர்வைரஹ சர்வபூதேஷு யஹ சாமாமேதி பாண்டவ. சோ அவ்வாறாக அனன்ய பக்தியில யார் ஒருவர் ஈடுபட்டுள்ளாரோ அப்படிப்பட்டவர்களுடைய தூய பக்தி தொண்டு பாத்தீங்கன்னாக்கா பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முழுமையாக விடுபட்டு இருப்பார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செயல் செய்தாலும் அதன் பலன் மேல பற்று இருக்காது. பலனை பகவானுக்கு அர்ப்பணிப்பார்கள். அப்படிப்பட்ட செயல்கள் அவர்கள் செய்வார்கள். எதையுமே ஸ்பெகுலேஷன் பண்ண மாட்டாங்க. அதாவது தன்னுடைய மனக்கற்பனைகளுக்கேற்ற கலங்கங்கள் இருந்து பாத்தீங்கன்னாக்கா மூடும். அதாவது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இது இப்படி ஆகுமோ அது அப்படி ஆகுமோ அப்படிங்கிற அந்த இது ஒரு செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு காரியம் செய்ய போகின்றோம், அந்த காரியத்துல நமக்கு தடங்கள் வரும் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு உணர தொடங்கும் போது இது இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ். அதாவது ஆனா உண்மையிலே என்ன நடக்க போகிறதுன்னு நமக்கு முன்னாடியே நமக்கு தெரியாது. ஆனா ஒரு பக்தனுக்கு வந்து அது என்ன நடந்தாலுமே அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் வரும். சோ அது நன்மையா இருந்தாலும் சரி தீமையா இருந்தாலும் சரி அந்த மாதிரி ஒரு இதுல இருப்பாங்க அவங்களுக்கு. அது அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மனக்கற்பனைகள் கலங்கங்கள் இருந்து பாத்தீங்கன்னாக்கா டிட்டாச்மெண்ட், அவங்களுக்கு எதுவுமே அட்டாச்மெண்ட் இருக்காது. அப்படிப்பட்ட இதுல அவங்க எப்படி ஒரு மரத்தினுடைய மெயின் ஸ்டெம் மேல போகுதோ அதே மாதிரிதான் அவருடைய எண்ணங்களும் ஒரே இலக்கை நோக்கி மட்டுமே செல்லும். அதை நான் தெரிஞ்சுக்கணும். பகவானுக்காக மட்டுமே நாம் சேவை செய்கின்றோம், பகவானின் காரியங்களே நாம ஈடுபட்டு இருக்கின்றோம் அப்படிங்கிற அந்த இதுதான் அவங்களுக்கு. என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தில் நண்பனாக உள்ளானோ அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான், அவன் பரமகதியை அடைகின்றான் அப்படிங்கிறது வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார் ஆக்சுவலி. சோ இதுதான் வந்து ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விஸ்வரூப தர்சன யோகோ நாம ஏகாதசோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வைக்கிறேன், அனைத்து பக்தர்களிடத்திலும் ஒரு வேண்டுகோள். சோ இதுல யார் யாரு முதல் டைம்ல வந்து சேர்ந்திருக்கீங்களோ, ஃபர்ஸ்ட் டைம் இந்த 18 days கோர்ஸ் ஜாயின் பண்ணிருக்கீங்களோ அவர்கள் ஜூம்ல இல்லாம யூடியூப்ல இருந்தாலும் தயவு செஞ்சு குவிஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணுங்க. ஏன்னா எத்தனை பேர் அட்டென்ட் பண்றீங்கன்ற அந்த அந்த இது வந்து எனக்கு தெரியறது. அதாவது 300+ அட்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இங்க ஜூம்ல பார்க்கும்பொழுது 130 அந்த மாதிரி தான் காட்டுது. யூடியூப் எல்லாமே சேர்த்து தான் வந்து ஐ எம் ஏபிள் டு செக் இந்த லாக்ஸ்ல பார்க்கும்பொழுது 300 பேர் 250ல இருந்து 300 பேர் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா குவிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா 120 பேர் தான் ஸ்டாண்டர்டா அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நாளைக்கு சர்டிபிகேட் வேணும்னா நீங்க குவிஸ் அட்டென்ட் பண்ணணும். தயவு செஞ்சு யூடியூப்ல அட்டென்ட் பண்றவா எல்லாருமே குவிஸ் அட்டென்ட் பண்ணுங்க. இட் இஸ் ஸ்டில் ஓப்பன். வேற லாங்குவேஜஸ் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் டே குவிஸ் ஆன பிறகு அதை வந்து லாக் பண்ணிடுவாங்க. நாங்க இன்னும் அதை லாக் பண்ணல. ஸ்டில் யூ ஹாவ் த டைம். தயவு செஞ்சு குவிஸ் எல்லாரும் அட்டென்ட் பண்ணுங்க. ஸ்ரத்தாவன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுங்க. ஒரு ரவுண்ட் பண்ணக்கூடிய யாரா இருந்தாலுமே அவங்க வந்து ஸ்ரத்தாவன் ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. இது 2 என்னுடைய வேண்டுகோளா வைக்கிறேன். தயவு செஞ்சு எல்லாரும் அந்த வேலையை செய்யணும். ஸோ அப்புறமா வந்து நமக்கு சர்டிபிகேட் கொடுக்கலையே மாதாஜின்னு கேட்டா எனக்கு எதுவுமே என்னால் எதுவுமே செய்ய முடியாது. ஐ வாண்ட் டு டெல் இட் ஓப்பன்லி. ஸ்ரத்தாவன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க அட்வான்ஸ் லெவல் போறதுக்கு ஸ்ரத்தாவன் ஃபார்ம் கண்டிப்பா சப்மிட் பண்ணணும். 1 ரவுண்ட் சங்கல்பம் எடுத்துக்கணும். அதோட சேர்ந்து தட் இஸ் ஒன் ஆஃப் த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. அது மாத்திரமே கிரைட்டீரியா கிடையாது. இட் இஸ் ஒன் ஆஃப் த எலிஜிபிள் கிரைட்டீரியா. அதோட 85% அட்டெண்டன்ஸ் இருக்கணும். அட்வான்ஸ் கோர்ஸ்ல சாதனை சார்ட் வந்து ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அசைன்மெண்ட்ஸ் கொடுக்குறோம், அதையும் எழுதி சப்மிட் பண்ணணும். இந்த 4த்துக்குமே எஸ்ன்னு கொடுத்தா மட்டுமே உங்களுடைய அப்ளிகேஷன், இப்ப நான் இந்த 18 நாட்களுக்கு முடியறதுக்கு முன்னாடி நான் இந்த 3 குரூப்ஸ்லயுமே வந்து அந்த செகண்ட் லெவல் அட்வான்ஸ் லெவலுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணுவோம். தயவு செஞ்சு ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்க.
ஆனா இது எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா 4 இருக்கு. இத வந்து கவனமா பார்த்து பண்ணுங்க. ஏன்னா போன பேட்ச்ல வந்து நிறைய பேர் வந்து கரெக்டா ஆப்ஷன் கொடுக்காதனால அவங்களுக்கு அந்த அந்த அட்வான்ஸ் லெவலுக்கு கிளியரன்ஸ் ஆகல. ஸோ ஸோ தயவு செஞ்சு இந்த இதெல்லாமே வந்து ஞாபகம் வச்சுட்டு பண்ணுங்க. ஸோ ஐ திங்க் ஐ வாண்ட் டு டெல் ஆல் தீஸ் திங்ஸ். ஸோ ப்ளீஸ் டூ இட். தேங்க்யூ வெரி மச். ஸோ இப்போ இது வந்து இப்போ ராதிகமா ஸ்டோரி சொல்றீங்களா இப்போ? ஹரே கிருஷ்ணா மேம். எஸ் மேம். ஓகே. நேத்து நம்ம பேசின ஸ்டோரி ஞாபகம் இருக்கா? என்ன சொல்லிட்டு இருந்தேன்னு அதோட கண்டினியூவேஷன் தான் இன்னைக்கு. மாதவேந்திரபுரி. நேத்து என்ன ஸ்டோரி சொன்னோம்? மாதவேந்திரபுரி. மேம் நீங்களே சொல்லிட்டீங்களா மேம்? எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. எல்லாரையும் மியூட் பண்ணி வச்சிருக்கோம் மாதாஜி. அவங்க எப்படி பேசுவாங்க? பாவம் இல்ல, நம்ம டிவோட்டிஸ் தான் சப்போர்ட் பண்ணலாம் நம்ம. இல்ல கிருஷ்ணா? மாதாஜி. சோ ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். சோ நம்ம வந்து பார்க்க போறது வந்து நம்ம மாதவேந்திரபுரி அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒருத்தரை பத்தி. நேத்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் மாதவேந்திரபுரி அவரை. சோ அவர் என்னன்றத ஜஸ்ட் ஒரு ஒன் லைன்ல நான் சொல்லிடுறேன். ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். அவர் மாதவேந்திரபுரி அவர் வந்து இருக்கிறதுலயே எப்படின்னா அந்த ஒரிஜினல் பிரம்மச்சாரியர் யார்கிட்ட இருந்தும் அவங்க சொல்ற தியாகம் அந்த அந்த நாலேஜ் ஷேர் பண்றதுல அவங்க எதுவுமே ரிட்டர்ன்ல எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. இது கொடு அது கொடுக்குன்னு அவங்க கொடுத்தா கூட அவங்க வேண்டாம் தான் சொல்லிடுவாங்க. இவர் வந்து அதை விட ஒரு படி எப்படின்னா அவங்களா வந்து தேடி கொடுத்தா அவர் வாங்கிப்பாரு தவிர அவர் போய் தேட கூட மாட்டாரு. அப்படியே வந்து தூங்குற டைப்புன்னு நான் சொல்லியிருக்கேன். இவரோட அதை விட அந்த மாதிரி இருக்கச்சு இவர் ஒரு ஊருக்கு போறச்சு நம்மளோட சாட்சி கோபால் வந்து அவரை கனவுல பார்த்து ஒரு அவரோட விக்ரமம் எங்க இருக்கோ அது கனவுல வந்ததுல அவர் தேடி எடுத்துன்னு போய் வச்சுட்டாரு. அப்புறம் தான் அவருக்கு புரிஞ்சிச்சு அவருக்கு பால் கொடுத்த அந்த கோபால் வந்து வேற யாரும் இல்ல, இந்த நம்ம கிருஷ்ணர் தான்ன்றது அவருக்கு புரிஞ்சு ஒரு பெரிய கோயில் கட்டி அவர் வந்து கும்பிட ஆரம்பிச்சாரு. ரைட். இது வரைக்கும் நம்ம நேத்து பார்த்தோம். இதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா அவர் வந்து அதை விட ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன ஆகுதுன்னா அவர் வந்து அவருக்கு மறுபடியும் ஒரு கனவு வருது. அப்ப வந்து என்ன சொல்றாருன்னா இந்த மாதிரி நீ எனக்கோசரம் வந்து கற்பூரமும் சந்தனமும் எனக்கு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அது வந்து ஒரு கொஞ்சம் தூரத்துல ரொம்ப தூரத்திலயே இருக்கு. அவர் வந்து அவர் அந்த வார்த்தையை நிறைவேற்றுறதுக்கோசரம் அவர் கிளம்பி போயிட்டு இருக்காரு. அவர் வந்து போயிட்டு அவர் சந்தனம் கற்பூரம் எல்லாம் வாங்கிடுறாரு. வாங்கிட்டு திரும்ப வர்றாரு. ஓகே. இங்க இது என்ன கதைன்னா நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடியது வந்து கீர்ச்சோர் அப்படின்னு. கீர்ச்சோரனா எப்பவுமே வந்து நம்ம கிருஷ்ணரை திட்டுறோம் இல்லையா, அவர் திருடாரு, அவர் இது பண்றாரு அது பண்றாருன்னு எல்லாம் சொல்ற மாதிரி ஏன் அந்த மாதிரி சொல்றாரு அன்ற கதை தான் இன்னையோட அடுத்த, அதாவது மாதவேந்திரபுரியோட பார்ட் 2 ஸ்டோரி, அந்த கீர்ச்சோர் திருடர் அப்படின்னு. இவர் வந்து திரும்பி வந்த உடனே இவர் வந்து வர வழியில வந்து ஒரு கோயிலுக்கு போறாரு. இங்க என்னன்னா இந்த கோயிலோட ரொம்ப மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி இது வந்து நான் சொல்ல போறதுக்கு முன்னாடி இது என்ன கோயில் எந்த இடம்ன்றதை நீங்க தெரிஞ்சவங்க வந்து சாட்ல டைப் பண்ணுங்க. இவர் வந்து சாட் ஓபன் பண்ணி வச்சிருக்கேன். இவர் வந்து வந்துட்டு இந்த கோயில்ல வந்து கீரைனா பாயசம் அவ்வளோ நல்லா, அதாவது ரொம்ப திக்கு மில்க்ல பால்ல வந்து பண்ணி எல்லாம் சர்க்கரை ஹனி எல்லாம் போட்டு அவ்வளோ அரிசியோட பண்ணது அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். இந்த லெவல்ல வந்து எந்த இடத்துலயுமே அவ்வளோ டேஸ்ட் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து சர்வ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க பூஜாரி. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவர் தரிசனம் எடுக்கலாம்னு அங்க வெயிட் பண்றாரு. அவர் வெயிட் பண்ண குருவாயூர்ல. ஸோ இது கிருஷ்ணரோட கோயில் தான், எல்லாம் நார்த். ஸோ இது வந்து மேல வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வந்து திரும்ப வரச்சே வர்ற வழியில வந்து என்ன ஆகுதுன்னா அவர் வந்து இந்த மாதிரி சாப்பாடு சாமிக்கு வைக்க போற இடத்துல அந்த டைம் வந்து அந்த மூமெண்ட் பூரி ஜெகநாத் இல்ல. ஸோ வைக்கிற இடம் வந்து என்ன ஆகுதுன்னா அவர் வந்து ரொம்ப பூரி ஜெகநாத் கிட்ட இருக்கிற இடம்னு நான் சொல்றேன் அது ஒரு. ஸோ இவர் வந்து ரொம்ப டெம்ட் ஆயிட்டு என்ன பண்றாருன்னா அந்த பிரசாதம் இருக்கு இல்லையா, அதை வந்து இதை டேஸ்ட் பண்ணேன்னா நானும் இதே மாதிரி பிரசாதம் வந்து என்னோட கிருஷ்ணர் இருக்கா இல்லையா நம்ம கோபாலுக்கு பண்ணி வைக்கலாம் அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. ஒரு க்ஷணம் அவருக்கு தோணுச்சே தவிர அப்புறம் அவருக்கு ரொம்ப மோசம் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னும் அது வந்து ஆண்டவனுக்கே வைக்கல. அது வைக்கிறதுக்கு முன்னாடி தோணுச்சுன்னா அவரு ஆண்டவனுக்கு முன்ன வந்து அவர் சாப்பிடுறதுக்கு சமம் இல்லையா. அவரால் அந்த நினைப்பே அவரால் நினைக்க முடியல. பூஜையில கூட அவரால் இருக்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப அவரால் மன கஷ்டத்தோட அவர் என்ன பண்றாருன்னா அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. கிளம்பி ஒரு மார்க்கெட் பிளேஸ் ஒரு இடத்துல போயிட்டு உட்கார்ந்து அவர் கிருஷ்ணரையே நினைச்சிட்டு அன்னைக்கு வந்து வீட்டுல போயிட்டு இருக்காச்சு. இந்த பூஜாரி வச்சாரு இல்லையா, அதாவது இந்த
பாருப்பா நான் தான் வந்து இந்த மாதிரி என்னோட சிஷ்யர் ஒருத்தர் இருக்காரு, இந்த மாதிரி என்ன என்னோட டிவோட்டி, நீ வந்து அவர் பேர் வந்து மாதவபுரி, அவருக்கோசரம் அவர் ஆசைப்பட்ட நீ வந்து அதை எடுத்துட்டு போயிட்டு அவருக்கு எடுத்துட்டு கூட அவர் இங்க இருக்காரு அப்படின்னு கிருஷ்ணர் அவர் கனவுல வராரு. உடனே இவர் வந்து எந்திரிச்சு போய் போய் பார்த்தா நிஜமாவே ஒரு சின்ன குடம் ஃபுல்லா வந்து அந்த கீர் வந்து ஒழிச்சு வச்சிருக்காங்க. அவரும் ஆசையா அதை எடுத்துட்டு போயிட்டு அவர் உடனே வந்து கிருஷ்ணருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு போயிட்டு அவரு அங்க போய் மாதவபுரிக்கோசரம் கிருஷ்ணர் சொன்ன ஆணையை நிறைவேற்றுறதுக்கு தேடிட்டு இருக்காரு. அவர் தேடின உடனே வந்து என்ன ஆகுதுன்னா இவர் இருக்காரு. இவர் சொல்றாரு இந்த மாதிரி என் கனவுல வந்து இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு சொன்ன உடனே இவரால தாங்க முடியாத லெவலுக்கு அவருக்கு ஆச்சரியம், அவரால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த மாதிரி எல்லாம் ஒருத்தர் வந்து நடக்குதுன்றத வந்து நம்ம யாருமே நினைக்காது. அவருக்கே அவர் கனவுல வந்தாருன்னா உங்களை விட பெரிய டிவோட்டி இருக்க முடியாது, இவர் எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு. இன்னையில இருந்து 2 நடந்தது என்னன்னா, அன்னையில இருந்து தான் திரை போட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா சாமிக்கு வந்து வைக்கிற நைவேத்தியம் யாருமே பார்க்க வேண்டான்ற ஒரு கான்செப்டும் வந்துச்சு. அதை விட ரொம்ப பெரிய கான்செப்ட் என்ன, கிருஷ்ணர் வந்து திருடன் நம்ம சொல்றோமே தவிர அவர் திருடின ஆக்சுவல் ரீசன் வந்து அவரோட டிவோட்டிஸ்கோசரம் தான். இதுதான் கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி. அதனால அவர் திருடி கொடுத்தது மாதவேந்திரபுரிக்கு. இவங்க எல்லாருமே வந்து அப்பந்தான் இவங்களுக்கு வந்து நல்லாவே புரிஞ்சிச்சு இவங்க எந்த லெவலுக்கு எவ்வளவு எலிவேட்டட் சோல்ஸ்ன்றது வந்து அவங்களுக்கு கிளியரா புரிஞ்சது இந்த கதையினால. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து மனசால நினைக்கிறது கூட கிருஷ்ணருக்கு பரமாத்மா ரூபத்துல இருந்து நம்ம கேட்கணும் பிரார்த்தனை பண்ணணும்னு இல்லை, எது நம்மளுக்கு கரெக்டோ நம்ம கிருஷ்ணர் வந்து பரமாத்மா ரூபத்துல இருந்து அதை நிறைவேற்றுவாரு. அதுதான் அவரோட டேலண்ட். அதுதான் அவர் பண்ணிட்டு கூட இருக்காரு. இப்ப நம்மளுக்கு நிறைய நம்ம நினைப்போம், ஐயோ நான் நினைச்சேன் ஆனா எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு. இதுக்கு அர்த்தம் நம்ம நினைச்சோம் ஆனாலும் கிடைக்கல, நான் வேண்டினேன் ஆனாலும் கிடைக்கலன்றதை கம்பேர் பண்ணாதீங்க. நம்மளுக்கு எது சரியோ அது கரெக்ட் டைம்ல கொண்டு வந்து அவர் கொடுப்பாரு. அவரோட டிவோட்டிஸ் வந்து நிறைய பண்றாரு, அதுல திருட்டுத்தனமும் அவர் பண்ணிட்டாரு. அதுல இருந்து இந்த கோயில் வந்து கீர்ச்சோர் அப்படின்ற பேர்ல வந்து இந்த ஸ்தலம் பர்மனண்டா ஆயிடுச்சு. சோ இதுதான் இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி. இவர் ஃபர்ஸ்ட் மாதவேந்திரபுரி வந்து இருந்த இடம் வந்து நிறைய பேர் விருந்தாவன் போட்டிருக்காங்க. கரெக்டா என்னன்னா, அவர் விருந்தாவன்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் அவரோட கோபால் இருக்காரு இல்லையா, ஃபர்ஸ்ட் அவர் பார்த்தாரே அவர் கனவுல அவர் கோயில்ல கும்பிடுறது, அந்த கோபால் அங்கதான் இருக்காரு. அது எனக்கு இல்லை. இது வந்து ஜெகநாத் பூரியில இருந்து கொஞ்சம் தொலைவுல இது இருக்கு. சோ இது ரெண்டுமே வந்து சரித்திரத்துல நின்று போன ஒரு இடம். இப்போ வந்து இதுதான் மாதவேந்திரபுரி, இவரோட கதை. சோ ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், தேங்க்யூ சோ மச். இப்போ கிருஷ்ணா நீங்க போல்ஸ் கண்டினியூ. கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவத்தை காண அர்ஜுனனுக்கு